வணக்கம் நண்பா. வேல் இந்தியா டிஜிட்டல் கனெக்டிற்காக நான் உங்கள் தங்கவேல். +2 மாணவர்களுக்கு உதவக்கூடிய வெவ்வேறு விதமான கரியர் கைடன்ஸ் சப்போர்ட்டிங் வீடியோஸ் நம்மளோட சேனலில் கொடுத்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு Tier 2 இன்ஜினியரிங் காலேஜஸ் இன் சென்னையில் இருக்கக்கூடிய பெஸ்ட் இன்ஜினியரிங் காலேஜஸ் Tier 2 லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகளை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளோட வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட வீடியோ அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோஸை உங்களுடைய மாணவர் சமுதாயத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை பார்த்து நிறைய மாணவர்கள் பயன்பெறுவாங்கன்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேருனுடைய ஒரு பெரிய என்னவா இருக்குது அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு Tier 1 காலேஜஸ் லிஸ்ட்டில் வரக்கூடிய கட் ஆஃப் என்கிட்ட இல்லை. எக்ஸாம்பிள், என்கிட்ட 190க்கு மேலே கட் ஆஃப் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது சென்னையிலேயே நான் கல்லூரிகள் எடுக்கணும், ஆனால் சிறந்த கல்லூரிகளாக இருக்கணும், அப்படி ஒரு லிஸ்ட் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்குறீங்க. முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, இன்றைக்கி உங்களோட கட் ஆஃபோடைய ரேஞ்சை அனலைசிஸ் பண்ணி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கலாம். அதாவது இப்போ நீங்கள் ஒரு 189 எடுத்திருக்கீங்க, கட் ஆஃப் 190க்குள் மேலே இருக்கக்கூடிய கல்லூரிகளை எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, கட் ஆஃப் அனலிசிஸ் படி உங்களுக்கு Tier 1 காலேஜஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த வருடம் உங்களுக்கு ஒரு 5 கட் ஆஃப் கண்டிப்பாக கம்மியாகும் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி அனலிசிஸ் பண்ணி பார்த்துருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த கல்லூரி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த கல்லூரியை பார்க்குறதுக்கும் நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. கட் ஆஃப் அனலிசிஸ்க்குனே தனியாக டிஎன்ஏவில் ஒரு .com கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த .comோட லிஸ்ட்டும் நம்மளுடைய சேனலில் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் டிஎன்ஏ சாய்ஸ் ஃபில்லிங்கில் கொடுக்கும்போது ஒரு சில கல்லூரிகள் மட்டும்தான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் எந்த டிகிரி கோர்ஸ் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த டிகிரி கோர்ஸில் 10 காலேஜஸ் இருந்துச்சுனாலும் அதை லிஸ்ட் அவுட் பண்ணலாம். உங்களுடைய கட் ஆஃப்க்கு ஏற்ற மாதிரி அந்த ப்ரியாரிட்டி ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிக்கும். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக நிறைய கல்லூரிகள் சாய்ஸ் ஃபில்லிங்கில் கொடுங்க அப்படிங்கிறதையும் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய அந்த சென்னை பேஸ்டான கல்லூரிகளில் எந்த விதமான ரேங்கிங் அனலைசிஸும் நான் பண்ணிக்கல. இதில் Tier 2 இருக்கக்கூடிய கல்லூரிகளை நான் அப்படியே உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். இதை நீங்கள் அனலைஸ் பண்ணி வெரிஃபை பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி அப்படிங்கிறது SRM ஈஸ்வரி காலேஜ். Tier 2ல் சிறப்பாக பேசப்படக்கூடிய ஒரு கல்லூரி, SRM இன்ஸ்டியூட்டோட சேர்ந்த ஒரு கல்லூரி. ஸோ இந்த கல்லூரி இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் வச்சுருக்காங்க. ஸோ இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா RMK இன்ஜினியரிங் காலேஜ். சில கல்லூரிகளினுடைய அந்த பிளேஸ்மெண்ட்ஸ் ரொம்பவே பேசப்படும். ஸோ அந்த வரிசையில் RMK இன்ஜினியரிங் காலேஜஸ்னுடைய பிளேஸ்மெண்ட்ஸ் ரொம்பவே அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு கல்லூரியாக இருக்குது. ஸோ டிசிப்ளின் வைஸுக்கும் RMK இன்ஜினியரிங் காலேஜஸ் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அதனால் RMK இன்ஜினியரிங் காலேஜஸும் இந்த லிஸ்ட்டில் நம்ம வச்சிருக்கோம். இதற்கு அடுத்ததாக பனிமலர் இன்ஜினியரிங் காலேஜ். பனிமலர் இன்ஜினியரிங் காலேஜ் Tier 3 லிஸ்ட்டில் இருந்து Tier 2 லிஸ்ட்டுக்கு வந்திருக்குது. நம்பர் ஆஃப் மாணவர்களுடைய சேர்க்கை அதிகமாக இருக்கிறதுனால பனிமலர் இன்ஜினியரிங் காலேஜஸ் ஒரு சாய்ஸாக கொடுத்துருக்காங்க. பட் இதை பற்றின பிளேஸ்மெண்ட்ஸ், லேப் ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த கல்லூரி மட்டும் இல்லை, எந்த கல்லூரியாக இருந்தாலும் ஒரு தடவையாவது நீங்கள் கல்லூரியை நேரடியாக விசிட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இதற்கு அடுத்ததாக சவிதா இன்ஜினியரிங் காலேஜ். ஸோ இந்த காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸோட எக்ஸ்போஷர் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு விதமான கவனத்திற்குரிய பார்வையாக இருக்குது. ஸோ சவிதா இன்ஜினியரிங் காலேஜஸ் நீங்கள் ஒரு சாய்ஸாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ். செல்ஃப் டிசிப்ளினுக்காக ரொம்பவே பேசப்படக்கூடிய கல்லூரி. கல்லூரிகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப செல்ஃப் டிசிப்ளினாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி அப்படிங்கிறத எல்லாருமே சொல்கிறாங்க. இதனுடைய முன்னாள் மாணவர்களும் இதை வழிமொழிகிறாங்க அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக சாய்ராம் ஒரு சாய்ஸாக நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பெண் குழந்தைகளுக்கு உங்களுடைய பெற்றோர்கள் பார்க்குறீங்க அப்படின்னா பெண் குழந்தைகளுக்கு ஒரு சாய்ஸாக நிறைய பெற்றோர்கள் வைக்கக்கூடிய ஒரு கல்லூரியாக சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. இதற்கடுத்ததாக JPR இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. ஸோ JPR கல்லூரிகள் மற்றும் செயின்ட் ஜோசப் அவர்களுடைய கல்லூரிகளில் தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு லிஸ்ட்டாக இருக்குது, JIT அண்ட் செயின்ட் ஜோசப். ஸோ இதற்கு அடுத்ததாக பார்க்கக்கூடிய கல்லூரி அப்படிங்கிறது லயோலா காலேஜ். ஸோ லயோலா காலேஜில் நீங்கள் பிளேஸ்மெண்ட் அசிஸ்டன்ஸ் மட்டும் நீங்கள் எதிர்பார்க்கலாமே தவிர பிளேஸ்மெண்ட்ஸ் ஹையர் லெவலில் நிறைய மாணவர்கள் போகல அப்படிங்கிறது ஒரு காரணமாக சொல்கிறாங்க. பட் Tier 2 இன்ஜினியரிங் காலேஜஸில் லயோலாவும் ஒரு கல்லூரியாக இருக்குது அப்படிங்கிறது தான். இதற்கு அடுத்தாக வேலம்மாள் காலேஜ். ஸோ வேலம்மாள் காலேஜ் இந்த Tier 2 லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி. இதுவும் ஒரு சிறந்த பிளேஸ்மெண்ட்ஸ்க்காகவும் சிறந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காகவும் பேசப்படக்கூடிய ஒரு கல்லூரி. ஸோ இந்த கல்லூரியும் நீங்கள் இந்த லிஸ்ட்டில் வைக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த கல்லூரிகள் எல்லாமே Tier 2 இன்ஜினியரிங் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகள். சென்னை பேஸ்டாக நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இது எல்லாமே ஒரு சாய்ஸாக வச்சுக்கலாம். இதற்கு முன்னால் சொன்னது போல தான் கல்லூரிகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கல்லூரிகளினுடைய நேரடியாக ஒரு தடவை விசிட் பண்ணி அவங்களுடைய பிளேஸ்மெண்ட்ஸ், நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்கிறீங்களோ அது ரிலேட்டடான குவரிஸை நீங்கள் வேலிடேட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா எல்லா யூடியூபர்ஸுமே மேக்ஸிமம் எதை பார்த்து சொல்லுவாங்க அப்படின்னா அவங்களோட இணையதளங்கள், அவங்களுடைய முன்னாள் மாணவர்கள், அதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருக்கிற சில ரியல் ஸ்டாட்ஸ். ஸோ இதை வச்சு தான் சொல்லுவாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் கம்ப்ளீட்டாக எடுக்கணுங்கிற அவசியம் எங்கேயுமே கிடையாது. எந்த யூடியூபர் மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்னு சொல்கிற ஆளாக இருந்தாலும் சரி, அனலிஸ்ட்னு சொல்கிற ஆளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா,
இவர்கள் எல்லாருமே வந்து ஒரு மேற்கொண்ட ஸ்டேட்டஸ் வச்சு தான் சொல்லுவாங்க. நாளைக்கு உங்களுடைய வாழ்க்கைங்கிறது உங்கள் கையில் இருக்குது. ஸோ அதனால் தாராளமாக நீங்கள் வந்து கொஞ்சம் வெரிஃபை பண்ணி சூஸ் பண்ணுங்கள். நிறைய கல்லூரிகளில் சாய்ஸ் ஃபில்லிங்கில் உங்களுடைய கட் ஆஃப்க்கு ஏற்ற மாதிரி வைங்க. கட் ஆஃப் அனாலிசிஸ் ஆல்ரெடி போட்டிருக்கும், அதையும் பாருங்கள். உங்களுக்கு எந்த கல்லூரியினுடைய கட் ஆஃபாவது வேணும் அப்படின்னா அதை கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த கல்லூரிக்கான கட் ஆஃப் அனாலிசிஸ் கூடிய விரைவில் வந்து கொடுக்கப்படும். இது மட்டும் இல்லாமல் டொனேஷன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிறைய மக்கள் வந்து அவங்களுடைய மணியை வந்து இந்த அதிகமான ஒரு தொகை கொடுத்து ஒரு ஒரு கோர்ஸை வாங்குற மாதிரியோ அல்லது ஒரு காலேஜில் போய் சேர்கிற மாதிரியோ இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய அந்த பார்வைக்கு வந்துச்சு. ஸோ இதை பற்றின கருத்து என்ன அப்படின்னா, டொனேஷன் கொடுத்து போகிற அளவுக்கு அந்த கோர்ஸ் ஒர்த்தாக இருக்குதா? ஏன்னா வந்து 20 லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து இதை பற்றி நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம் ஃபஸ்ட்டு. ஸோ என்ன அப்படின்னா, 20 லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுத்து ஒரு கோர்ஸை நம்ம வாங்குறோம் அப்படின்னா வேலை வாய்ப்புகள் எவ்வளோ ரூபாய்க்கு நீங்கள் போகிறீங்க? 4 வருஷம் முடிச்சுட்டு எந்த கம்பெனி உங்களை வந்து 20 lakh rupeesக்கு வந்து எடுக்கிறாங்க, அல்லது அதற்கான ஒர்த் இருக்குதா அந்த காலேஜில் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் திங்க் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, வேற ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.